மேன்ஹாட்டன் ஸ்கைலைனை பெஸ்ட் வியூவில் பார்க்கணுன்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டாலர்ஸ் செலவு பண்ணி ரூஃப் டாப் பில்டிங்ஸ்க்கு போகணும்னு அவசியமே இல்லை. வெறும் $3 நியூயார்க் ஃபெரியை போட் பண்ணா போதும், யூ வில் கெட் அ ஸ்டன்னிங் ஸ்கைலைன் வியூ. இந்த ட்ரிப்ல ஒரு லைஃப் லெசனும் கிடைச்சது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நாங்கள் வால் ஸ்ட்ரீட் முடிச்சுட்டு பியர்ஸ் 11ல இருந்து ஃபெரியில ஏறினோம். முதல்ல டம்போல இறங்கலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் ஃபெரி எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால பிளானை சேஞ்ச் பண்ணி ஃபெரியோட லாஸ்ட் ஸ்டாப் வரைக்கும் போயிட்டு அதே ஃபெரியில திரும்பி டம்போக்கு வந்து இறங்கணும். இந்த ரைட்ல ப்ரூக்லின் பிரிட்ஜ், மேன்ஹாட்டன் ஸ்கைலைன்ஸை பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு இந்த ட்ரிப் சொல்லி கொடுத்த ஒரு முக்கியமான லெசன், சில நேரங்களில் டெஸ்டினேஷனை விட ஜேர்னி தான் அழகான மெமரிஸை உருவாக்கும். இந்த ட்ரிப்போட கம்ப்ளீட் ஐட்னரியை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். டோன்ட் மிஸ் இட். அண்டில் தென், பை பை. ஃபாலோ ஃபார் மோர்.